நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம். ஸ்வராஜில் மினி டிராக்டர், வாட்டர் டேங்க், சத்திமான் ரோட்டாவேட்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜில் 724 XM ஆர்ச்சர் மாடல் வண்டிங்க. மினி டிராக்டர் 264 மணி நேரம் ஓடி இருக்குங்க. 2020 மாடல், 2024 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் ஒரே ஓனர் தாங்க. கூடவே வாட்டர் டேங்குங்க, 2000 லிட்டர் கெப்பாசிட்டிங்க மற்றும் சத்திமானுடைய 20 கத்தி ரோட்டாவேட்டர் வந்து கொடுத்துறாங்க. இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஃபுல் வீடியோ நம்மளுடைய சேனலுடைய வீடியோ பக்கத்தில் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. அதில் இன்னும் முழு விவரங்கள் மற்றும் வண்டியுடைய விலை, ஓனருடைய தொடர்பு எண் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.